நமஸ்காரம். மாங்காய் குழம்பு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குட்டி மசாலா வறுத்து அரைச்சுண்டுறலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, 1/2 ஸ்பூன் ஜீரா, 1/2 ஸ்பூன் வெந்தயம், 1/2 ஸ்பூன் எள்ளு, 1/2 ஸ்பூன் கடலப்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 6 காஞ்ச மிளகாய், 3/4 ஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா. இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டுலாம். ஸோ இதெல்லாம் தான் நம்ம வறுத்து அரைக்க போகிறோம். முதல்ல கடாய் போட்டுக்கலாம். கடாய் சூடானதும் எள்ளை மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக வறுத்து எடுத்துட்டுலாம். ஏன்னா எள்ளு வந்து நல்லா வெடிக்கணும். அதனால எள்ளு மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா சூடான கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்லா வெடிக்கணும். எள்ளு வந்து சடச்சடன்னு சத்தத்தோடு வெடிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஒயிட்டாக ஆயிண்டு வரும் பாருங்கோ. இன்னொன்று அந்த எள்ளு வந்து நல்லா குண்டு குண்டாக ஆகும். அந்த மாதிரி ஸ்டேஜ்லேயும் நீங்கள் வந்து எள்ளு ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு நம்ம இப்போது எடுத்து வச்சுட்டு இருந்த சாமானெல்லாம் போட்டு வறுத்துண்டுலாம். இப்போ நான் எல்லாமே வந்து குட்டி குட்டியாக ஸ்பூன் கணக்கில் தான் எடுத்துட்டுருக்கேன். அப்படிங்கிறதுனால மொத்தமாக எல்லா சாமானையும் போட்டுட்டேன் நான். ஒருவேளை நீங்கள் நிறையா பேருக்கு பண்ணுறதா இருந்தால் ஒன்றா வறுத்து அரைச்சுண்டா நல்லாயிருக்கும். ஏன்னா மொத்தமாக போட்டுட்டா இப்போது வெந்தயம் எல்லாம் சீக்கிரமாக வறுபட்டுரும். கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால ஒன்றா அரைச்சிக்கிறது நல்லது. இப்போ நம்ம எல்லாமே கொஞ்சமாக ஸ்பூன் கணக்கில் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருக்கேன். ஸோ இப்போ தனியாவையும் சேர்த்து விடுறேன். தனியா 1 டேபிள் ஸ்பூன் சொல்லியிருந்தேன். ஸோ நான் இந்த குட்டி ஸ்பூனால் 2 ஸ்பூன் போட்டுருக்கேன். ஸோ விச் வில் பி அரவுண்ட் 1 டேபிள் ஸ்பூன். ஸோ பார்த்தேன்னா இது எல்லாமே சேர்த்து நன்னா வறுத்துக்கணும். லேசாக வறுத்து எடுத்துட்டுறேன் அப்போல்லாம் கிடையாது. நன்னா கம்முன்னு ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகணும். முடிஞ்ச அளவு அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணுவோம். அது நல்லா லைட் ப்ரௌனாக ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் ப்ரௌன் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு தனியா இதெல்லாம் ப்ரௌன் ஆகிட்டே வரும். ஸோ இது ஆனதும் மசாலாவை எடுத்து தனியாக எடுத்து ஆற வச்சுடலாம். இப்போது அதே பாத்திரத்தில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ அந்த மசாலா நம்ம வறுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம மாங்காயை வறுத்துண்டுடலாம். ஸோ அதுக்கு கொஞ்சோண்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நீங்கள் நிறையாவே விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன்ஸ் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துட்டுருக்கேன். ஸோ எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்க்கலாம் நீங்கள். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதும் அதில் வந்து கடுகு சேர்க்க போகிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டுருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். இது பார்த்தீங்கன்னா மாங்காய் இது வந்து சாம்பார் மாதிரி கிடையாது. சாம்பார் நம்ம நார்மலாக நம்ம சாம்பாரில் போடுற தானுக்கு பதிலாக நம்ம மாங்காயை போட்டுடலாம். பட் இது வந்து திஸ் கால் மாவின்காய் குஜ்ஜு. கர்நாடகாவில் அப்படி தான் சொல்லுவா. ஸோ அதே மாதிரி நம்ம இன்றைக்கி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கடுகுக்கு அப்புறமா கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு 4 கருவேப்பிலை இலை அதையும் சேர்த்துட்டுருக்கேன். இப்போது மாங்காயை எடுத்து நறுக்கி வச்சுட்டுருக்கேன் பீஸாக. அதையும் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் புளிப்பு மாங்காயுமே சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கிளிமூக்கு மாங்காவும் சேர்க்கலாம். 2 மாங்காயிலையுமே இதை வந்து பண்ணலாம். நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி நான் பார்த்தேன்னா அரை மாங்காய் எடுத்துட்டுருக்கேன். ஸோ 1 ஃபுல் மாங்காய் போடலை. அரை மாங்காவை இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கின்னு இருக்கோம். ஸோ அரை மாங்காவை நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இது வந்து எண்ணெயில் ஃபுல்லாக வதங்க வேண்டாம். பாதி வதங்கினா போகிறோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த மசாலாலாம் போட்டு கொதிக்க வைக்கும்போது ஃபுல்லாக கொதிச்சிடும். அதனால் இது பாதி வதங்கினா போகிறோம். இப்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அதாவது ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த மசாலாவை அரைச்சுண்டுலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறி இருக்கும். ஸோ ஆறி எடுத்து மிக்சியில் போட்டுருக்கேன். இப்போது அதோட ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதை வந்து சேர்த்துட்டேன் மிக்சியில். ஸோ இதை வந்து நல்லா கூழாக அரைச்சின்னு வரலாம். நீங்கள் பவுடராலாம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ பாருங்க, நான் மிக்சியில் வந்து தேங்காவையும் அதை நம்ம வறுத்து வச்சுருக்கிற சாமானையும் சேர்த்தாச்சு. இப்போ ஜலம் சேர்த்து நல்லா கூழாக அரைச்சின்னு வரலாம். அதை நான் அரைச்சின்னு வந்துட்டு எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்க, நான் வந்து நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன் கூழாக. இதில் ஒரே ட்ராபேக் என்னன்னு பார்த்தேன்னா நம்ம வந்து பாட்கி மெணசின்காய் சேர்க்கலை. அதாவது அந்த பியாட்கி சில்லி அப்படின்னு ஒன்று விற்கிறது இல்லையா, அது சேர்த்தாக்க நல்லா ரெட் கலரில் வரும்.
ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பேட்கி சில்லி போடாமல் நம்ம நான் நார்மலாக நம்ம என்ன ஆற்றுல யூஸ் பண்ணுறோமோ, காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணுறோமோ அதுதான் சேர்த்துருக்கேன். அதனால் கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்திருக்கு. பேட்கி சில்லி போட்டால் இன்னும் சூப்பராக ரெட் கலரில் அப்படியே டேஷிங் ரெட்டில் வரும், சூப்பராக இருக்கும். ஸோ என்னென்ன நான் எதுக்கு மெயினாக அதை சேர்க்க மாட்டேன் அப்படின்னா, நம்ம ஆற்றுல ஜென்ரலாக அதை வச்சுருக்க மாட்டோம். இப்போ கர்நாடகானா அது வந்து ரொம்ப இட் இஸ் வெரி ஈஸிலி அவைலபிள் அங்கே. இங்கே வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். இன்னொன்று மெனி பீப்புள் ஆர் கன்ஃபியூசிங் இட் ஃபார் இந்த காஷ்மீரி சில்லி அப்படின்னு. அது வந்து ரொம்ப காரமாக இருக்குது. அது வந்து காரம் கம்மி அப்படிங்கிற, பட் இல்லை, பேட்கி சில்லியில் காரமே இருக்காது. ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் காரம். இப்போ நம்ம 2 மிளகா சேர்க்குற இடத்துல அங்கே 8 மிளகா சேர்க்கணும். அந்த அளவுக்கு வந்து காரம் கம்மியாக இருக்கும் அது. ஸோ அந்த மாதிரி நமக்கு இங்கே கிடைக்கிறது இல்லை. அதனால் நான் வந்து நார்மல் காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து தேவையான அளவு உப்பையுமே இதில் சேர்த்துட்டேன். கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 3/4 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்குள்ள உப்பு சேர்த்துருக்கேன் இதில். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிக்கணும். தேங்காய் பச்சையாக சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா கொதிக்கணும் இது. ஸோ இப்போ இது கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொன்று, இந்த குழம்புக்கு பாருங்க, நான் பருப்பே தேவையில்லை. ஸோ பருப்பு இல்லாத குழம்பு அழகாக டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். இன்னொன்று, மாங்காய் சீசன் வேறு வருது இப்போது. அதனால் ஒரு நாள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. இது ஆக்சுவலி குழம்பு கிடையாது, கொஜ்ஜு அப்படின்னு சொல்லுவாள். அதாவது இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், குழம்பு பதத்தில் இல்லாமல். இங்கே பார்த்தேன்னா உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் குழம்பை விட இன்னொரு மாடல் கொஞ்சம் திக்காக இருக்கும் இது. நல்லா அழகாக நெய் குத்தி தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு. சப்பாத்தி தோசைக்கெலாம் கூட தொட்டுக்கலாம் நீங்கள். பட் சாதத்தில் கலந்து சாப்பிட்டேன்னா எக்ஸ்ட்ரீம்லி ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு மெயின் பாயிண்ட் என்னன்னு பார்த்தேன்னா, இதில் வந்து நல்ல ஒரு பெரிய கட்டி வெல்லம் சேர்ப்பா அவள்லாம். அதாவது இப்போ கர்நாடகாவில் பண்ணாக்க அவள்லாம் நல்ல பெரிய கட்டி வெல்லமாக சேர்ப்பா. பட் நான் வந்து நம்ம ஆற்றுல பார்த்தேன்னா இங்கே அந்த மாதிரி பண்ணேன்னா என்னை தவிர வேறு யாரும் சாப்பிட மாட்டா. ஸோ அதனால் நான் இங்கே வெல்லம் சேர்க்கலை இன்றைக்கி. நீங்கள் ஆக்சுவலி ஜென்யூனாக பார்த்தேன்னா, அதாவது ஆக்சுவல் டிஷ்ஷில் கண்டிப்பாக வெல்லம் இருக்கணும். மாவின்காய் கொஜ்ஜுன்னா வெல்லம் சேர்த்து தான் பண்ணணும். பட் நான் இங்கே வெல்லம் சேர்க்கலை. ஏன்னா நம்ம ஆற்றுல யாரும் சாப்பிட மாட்டா. அவ்வளோ ஸ்வீட்னஸ்லாம் அவளுக்கு ஆகாது. குழம்புன்னு அது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இங்கே. ஸோ அதனால் நான் வெல்லம் சேர்க்கலை. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஆக்சுவல் மாவின்காய் கொஜ்ஜு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேர்த்து பண்ணலாம். அதுவுமே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். வெல்லம் இல்லாமல் பண்ணாலும் இந்த மாதிரி பண்ணாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பாருங்க, நல்லா கொதித்து வந்துடுத்து. இப்போ கடைசியாக நான் வந்து கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணுறேன். ஆக்சுவலி நீங்கள் ஒரு சைடாக பார்த்தேன்னா கொஞ்சோண்டு இது எண்ணெய் விட்டுன்னு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் ஆயிடுத்துன்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணி வச்சுட்டது நல்லா தூவி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய மாவின்காய் கொஜ்ஜு, அதாவது மாங்காய் குழம்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மாங்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்களும் ஆற்றுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குங்கிறத சொல்லுங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.